நீ எல்லாரும் ஓகேவா? ஒரு நாள் டிஸ்டர்ப் பண்ணிட்டீங்க. இதுக்கே திட்டானுங்கண்ணா இருக்கிறது ஓரமாக நிற்கிறேன் அதிக திட்டானுங்க. ரவுண்டாவா? ரவுண்டா போட பெருசாக இருக்கு பரவாயில்லையா? இதுதான் வராது. ஏன்னா போர்டு வீட்டு வந்துல உங்களுடைய பெருவரல் இருக்குல்ல, பெருவரல் சைஸ்ல இருக்க உங்க போனு ரெண்டா பொழுது ஏன்னா வயிறு வயிற்ற எடுத்து அப்படியே சிலைதா போடலாம், மெல்லிசா போடலாம். ஏன்னா அப்பதான் வேகும். நான் நீங்க போட சொல்லிங்கன்னா நான் போட்டுட்டேன்னா கனகனமா இருக்கும். ஓகேவா? இந்த மீன்லாம் கனமா போட்டுனா 2 மணி நேரம் ஊற வைக்கணும். அது மீன் தெரியலாங்கண்ணா. உனக்கு முன்னாடியே பிளான் பண்ணிடாது. அவங்க கேட்கறது அந்த மாதிரி தான் கேட்குறாங்க. என்ன தலையா கொடுத்தா வாங்கிக்குவாங்க. ஆனா அவ்வளோ காசுலாம் கொடுக்க மாட்டாங்களே. என்ன ஒரு 150 ரூபா வாங்கிக்குவாங்க. யாரு இருக்காங்க தெரியலையா? அது அவரு மீனாடுறதுனால 150 ரூபா, நம்ம மீனா தான் 100 ரூபா கொடுக்க மாட்டாங்க. புரியுதா? நாங்கள் எவ்வளோ தான் வைக்கிறோம். நாங்கள் இருந்தால் பார்க்கலாம். எல்லாம் கேட்டுருந்தாங்க. யாரும் வரலாம் எல்லாம் பார்க்குறேன். மீனுக்காரருக்கு கூட மக்கள் அது எதுக்காக கிடையாது. போட்டு போட்டு விடு, அவெல்லாம் நீடிங் பண்ணிக்குவான். ஆனால் இதெல்லாம் குழம்புக்கு. இது எல்லாமே குழம்புக்கு. இவ்வளோ நைஸாக வருதுல்ல, இவ்வளோ நைஸ் வராது, கனமாக இருக்கும். இன்னும் கூட நைஸாக போடலாம். இதே நைஸ் வேணும்னா அது 2 தான் போடணும். அப்படி கனமா வேணும்னா ரவுண்டா போட்டு தரேன். லைட்டா பாடி வசூல் போகலாம். உள்ள வந்துண்ணா தனியா போடலாமா? என்ன பண்ணலாம்? ரவுண்டா வருமானு பார்க்கலாம். ஓகேவா? தூக்கக்கூடாது. அண்ணா ரொம்ப மிலிசா போது பிரச்சனை இல்லை. நசிங்க போச்சு உடனே போச்சுன்னா நான் பொறுப்பு. அவங்க ஏதாவது பின்னாடி சாப்பிட்டுட்டாங்க போதியா? நான் பண்ணாவா? ஆமா, அப்படிலாம் இல்லையே. அந்த மாதிரி இருக்கும். போது கேட்டியா? டைம் ஆகுதா உங்களுக்கு? 1 மணி நேரம் இவங்களுக்கு. நானே
எதுவுமே இல்லை, அத்தனை உனக்கு தான். இல்லை நான் எவ்வளோ நேரம் உட்காந்துக்கிறேன். எனக்கு இருக்கிற வேலையை விட்டுட்டு நான் ஆள் அமிச்சு உள்ள 150 ரூபா கூட 200 கூட எவ்வளோ கொடு. ஓகே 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 எப்படிங்க எல்லாம் ஃப்ரீ தான். தலை கேட்டவங்க போயிட்டாங்க. அந்த வந்து எப்படி இல்லைன்னு ஒன்று போயிட்டேன்ட்டாங்க. ஓகே மீன் எப்படிங்க இதை தலை வெட்டலாமா? இங்கே என்னண்ணா இங்கே தலையெல்லாம் அண்ணன் கொடுக்க போகிறது ஒரு 50 ரூபா கொடுங்கண்ணா. அண்ணா ஒரு 50 ரூபா கொடுங்க. நான் 100 ரூபாய்க்கு தான் விற்க முடியாது இதை. ஏன்னா எங்ககிட்ட நாங்கள் ஏகப்படுத்தி விற்கிறோம். நாங்கள் தலையை உங்களுக்கு யாராவது கொடுத்தாங்கன்னா 150 ரூபாயாமா சொல்லுமா? தள்ளி போமா போயா. ஊற வழி அந்த கூட காசு கொடுக்குமா? வண்டி ஆகும், வண்டி சவாரியாக போகும். இதோ முடிஞ்சுண்ணா. இந்த 2 மீன் தான் கையில் வச்சுக்கல. முடிஞ்சு ரெடி ஆயிடுச்சு ஆல்ரெடி. அடுத்து நம்ம தான் வெட்ட போகிறேன். ஓடுறான் டே இவ்வளோ போய் கிடைக்க ஓடுறானே. உனக்கு பெரிய மீன் சொன்னாரா? உனக்கு பெரிய மீன் சொன்னாரா? போடுறோம் போடுறோம் அதே மாதிரி போகிறேன். தலை 2 பேர் ஒன்றா ஒரே கவர் கிடையாது. கவர் இருக்கண்ணா. நான் என்னையா வேண்டுதலையே உங்களுக்கு தூக்கி தர மாட்டேன்னு சொல்கிறேன். அடியா அடிக்காமலே இருக்கேன் நீ. நான் என்ன பண்ணுறேன் வர மாட்டேங்கிறேன். நான் என்ன பண்ண முடியும்? நம்ம வீட்டு புள்ளியாது ஆவான்னு கூப்பிட்டா வந்தது. அவன் உங்களுக்கு வழி போயிட்டு போட்டு நான் கட்ட வர புதுசு. வெளியாளுக்கு யாருக்கு மீன் வெட்டல மச்சான். நம்ம ஆளுக்கு தான் வெட்டிக்கிறாங்க. கஸ்டமர் தான். கவலைப்படாத. நான் சொல்லும் போது சொல்றேன். எனக்கு வேலை வந்துச்சுன்னா நான் அனுப்பிச்சுனே இருப்பேன். எல்லாம் கஸ்டமர் தான். நான் பண்ண முடியாது. என்ன வரலண்ணா சின்ன வேணுமா உங்களுக்கு? இது வரணும். நம்மகிட்ட இருக்கு ஒரு கல்குடா ஒன்று, ஒரு பரலா ஒன்று சூப்பராக இருக்கும். ரெண்டுமே மீன் டேஸ்ட் எப்படி இருக்கோ தெரியாது. பரலாதான் மீன். பரலா வஞ்சத்தில் சென்னை வந்து வேஸ்ட்டு. அது வந்து நல்லாவே இருக்காது. பரலா சென்னை தான் இன்னைக்கு முதல் இடத்துல இருக்கு. இது வந்து கல் கொடுவா. இது வந்து வரலாம். ஓகேங்களா? தனியாக இருக்கா? தனியாக இருக்குங்க. நல்லா கொடுங்க. ஏன்னா ஒரு 1/2 மணி நேரம் கரெக்டாக 2 மணிக்கு முடிச்சுடுவா. இப்போதான் மீனே வந்துச்சு. பண்ணிண்ணா டைம் ஆயிடுச்சு. வரணும்ண்ணா என்னண்ணா பார்க்கும்போது எவ்வளோ அட்வான்டேஜ் வந்துருச்சு. பின் பண்ணுறது, டேப்பு, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் போட்டால் அந்த கையெல்லாம் போடுறாங்க. நரம்பு தையல் கூட போட மாட்டேறாங்க. வருஷத்துக்கு அப்படி தான் இருக்கும். நார்மலாக ஒரு மாதம்
அந்த பெயின் ஒரு வருஷம் பெயின் நடந்து போவோம். ஒரு வாரம் பாத்ரூம் அப்படியே எல்லாத்துக்கும் பைசா இருக்கு. அப்படியே இருக்கிற பையெல்லாம் இந்த மாதிரி பைசா இருக்கும். டிஸ்டன்டாக